Assalamualaikum warahmatullahi taala wabarakatuh. Waalaikumsalam. Bagaimana sendiri kebala rumah sendiri? Nah, mana yang kita punya bapa? Nah, ini beri ni antar beliau. Mereka yang ada punya apa? Pada kacang kedelai. Anak guru deh yang dah, terapai, adik beribu berita puri yang dah, ni kalau beri allah nama sani kum boleh, yang aku pura pura asir, amalu manusia lawa ikhlasnya, apri kira, anda ya kor, karena nana, manusia itu puri ya, anda baru memikirkan deh, mega pun, panjang mana. Anda bagi anda ramai ini sejuta orang, kadang tu betul. Ia ni jauh. Ia ni kalau kalau naukan tu bagi korang tu, mungkin cina ni ada. Anda berlalu tu na, di tatal tu. Naya ni mana tu beri ini. Naa selalu orang puni urai urai usia ni kah. Ni kah gawat ke beri ni na beri na. Ia pun anda ni kalau bagi korang tu, mana berlalu, datai. Enne sehingga kerana pulang water tangga bah mati kudir ker. Niinge enne pada seramak leh pertaruh. Unggalai, bapa, tuni doa kerja kawatni. Soap water, teci, pada washing machine mandir. Soap water, kawatce, kalil adici, kuti kudici, allah sehiban. Yeduk kerana ada halus kuasa. Ademari, kolon, tangkut, ini report, bodam bodam kuri orang nala, anda bodam bodam kuriya, anda nelaya, datai, sehidu bunyir kerde, jendre, barkin, bodin, denggal bunyir nala, anda sehidu sehari kerde nala, anda pagit bodin bodin, naapin barkin, romba santosa, romba magilci, na, barang katang kerde, mana bodin, chulbe, ur pena ini kerde na, anda pena ala mai ini kerde. Anda pena apa? Yang mana moni berdarah, yang mana moni? Yang mana wajib berdarah mana berani moni? Adik bodre, bukan mana bodat teram, pada teramikal erkam. Anda teramikalai, beri kondo orang poli anda, bila day, ini atai, nampak main berdiri kerde, bukan solam. Nariya, asri erkam, ini sebab mana? Mana bodre ni tu kau berdua. Nah, adik-adik, nak solat mana? Ina solat mana? Fahum dengan apa-apa ada, tapi berdom, ini solat mana? Allah Taala, nak mana berdom? Apel pada fahum main, tapi tandarul fiwan aga. Nara yang berdom fahum berdom. Berdom tak puri, anjir berdom. Adik berdom tak puri, anjir erka. Asal tu, nallah termaya mangga. Anak mangga dah. Jepri ada bishie tu, jodoh tu tinggal dah, orang teri juga. Abang ni suruh bang, Allah Taala fahamai tanda tafsir taruhan aja. Nariya teacher tu baca, orang nanda coaching taruhan, anak mesti tension aja bang. Nariya ada semua aja bang, orang tadi tu kau pergi bang. Anak mesti fahamai kerana tafsir kerana rombo pilih aja bishie. Yang mana korang dia ada? Yang mana manusia itu, awalnya itu yang hidup di bawah kuriya, itu tidak mereka itu orang ini, ada tafsir, ada mukia. Yang ini bertaruh, nama itu berumur berte, mati kerana solat itu adalah rompah sahaja seperti Allah Taala yang kita ada kunci itu, orang kuriya tanda kerana tafsir. Yang kita mesti yang ke ini juga ini pergi kuriya, orang itu beram bodoh. Kanan teri ada orang beram bodoh, kaki kita ada orang beram bodoh. Orang manipur naik itu lah Quran awal yang diterangkan. Kanbetan, nelayan nombor kali Quran awal yang diterangkan. Nampak berminyak orang suruhin. Indah mahmud itu lah, folak puriya, orang orang berdua ini nampi na, yang orang ini target orang orang ini nombor kali itu Quran awal ini kodikah berdua yang berde, yang orang ini target. Nampalah, mana kali lah, pada negarukalah ini suruhne,
இந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா என் மகனை பார்க்கக்கூடிய அந்த கட்டத்துல இதை நீ அங்க போய் சொல்லுன்னு சொல்லியிருப்பான் போல தெரியுது. இந்த ஒரு மேடையை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். நீங்க எல்லாம் வந்து என்ன சொல்றது, அல்லாஹ் தஆலா வந்து இல்மை கட்டக்கூடிய நேரத்துல தாய் தந்தையை விட்டு வெளியே வரும் பொழுது மனிதன் அல்லாத அத்தனை படைப்புகளும் நமக்காக பிரார்த்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்றவர்கள் நீங்கள். மனிதன் அல்லாத மனிதனுக்கு தெரியாது, எந்த நிகழ்வா இருந்தாலும் மனிதன் புரிந்து கொள்ள முடியாது. ஆனா மனிதன் அல்லாத அத்தனை படைப்புகளும் உணர்கிறது. நமக்காக வேண்டி பிரார்த்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கிறது. மாணவர்களுக்காக வேண்டி மீன் இனம், கடல் வாழ் இனம், காற்றில் வாழக்கூடியவைகள், பறவை இனங்கள் அனைத்தும் நமக்காக வேண்டி துவா செய்கிறோம் என்று சொன்னால் நாம் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. அந்த பாக்கியசாலிகளிடத்திலே நான் அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்வது, என்னுடைய இலக்கு 1 கோடி பேருக்கு குரானை கற்றுத்தர வேண்டும் என்பதுதான். காரணம், ஒருவருக்கு நாம் கற்றுத்தந்தோம் என்று சொன்னால் அவர் எப்பொழுதெல்லாம் அந்த குரானை எடுத்து ஓதுவாரோ, எப்பொழுதெல்லாம் அதை படிப்பாரோ, எப்பொழுதெல்லாம் அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாரோ, அப்பொழுதெல்லாம் எனக்கு தமசம் கிடக்கும். தாய் புஸ்தாது சொன்னாங்க, அந்த அடிப்படையில எனக்கு கொஞ்சம் தமசம் கிடைக்கும். அதுக்காக வேண்டிய அந்த இலக்கை நான் வந்து நான் போராட்டத்துல சொல்வேன், உங்களிடத்திலையும் இந்த மாவட்டத்தை பயன்படுத்தி சொல்றேன். 1 கோடி பேருக்கு டார்கெட், நான் எங்கேயெல்லாம் ஓதல் கொடுத்தாங்க, நான் பெரிய பாக்கியம் என்ன அப்படின்னா என்னைய பல ஊர்களில் ஓதி கொடுக்கறது கூப்பிடுவாங்க. உங்க வாங்க வந்து ஓதி கொடுங்க ஓதி கொடுங்க அப்படின்னு. தைரியத்தின் கதத்தில் சென்னையில் ஒரு பள்ளியில் யதார்த்தமாக நம்ம சந்திக்கிறோம் ஒரு நம்பர், அவர் ஏற்றுக்காக இருக்கிறாரு. அவர்கிட்ட நீங்கள் ஓதிருக்கிறீங்களா, சின்ன வயசில் ஓதிருக்கிறேன், அதோட சரி நோட்டு வச்சுருக்கீங்களா, நான் நோட்டு வச்சுருக்கேன், எழுங்க நோட்டு. அப்போ அடிப்பா அவங்களுக்கு யாருக்கே எழுது இதெல்லாம் தெரியுமா, மறந்து வச்சுருந்தார் தெரிஞ்சுட்டு அதை அப்படியே நான் அவருக்கு தமிழ் படுத்தி எழுதி கொடுத்து இதை உச்சரிங்க அப்படின்னு உச்சரித்தார். அகரம் இகரம் உணரும் சொல்லி அந்த தபர் சேர் பேசு பத்தகு தசரு லம்மன் எல்லாம் சொல்லி கொடுத்து அந்த 4 ரசனை பத்தகு தசரு லம்மன் சொல்லுவோம். அந்த 4 ரசனை மட்டும் அவருக்கு புரிய வச்சேன். புரிய வச்சு இதுதாங்க, இந்த 4 பாடத்தை மட்டும் நீங்கள் தரவாக படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு குரான் ஓதுவதற்கு இந்த 4 இது போதும். இந்த தன்மீனெல்லாம் வந்து 2 சபர் 2 சேர் 2 பேசலாம் வந்து அந்த வார்த்தையினுடைய கடைசியில் வர்றது. சத்து வந்தால் அழுத்தணும், மத்து வந்தால் நீட்டணும். நீங்கள் இந்த 4 மாதத்தை மட்டும் தரவா படிங்க, சரியாக இருந்தது. 1 மணி நேரம், 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் அவருக்கு கோச்சிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு அவன் அத்தா வந்தார். என்னங்க அவருக்கு ஓத தெரியாது, நீங்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க, அவருக்கு ஓத தெரியாது. அல்லாஹ்வுத்தாலா இந்த ஏற்றுக்காரனுடைய அந்த பக்கத்தில் அவருக்கு ஓத வச்சுருவோம். அல்லாஹ்வுத்தாலா 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் கூட ஆகலை. அவருக்கு அல்லாஹ்வுத்தால என்ன ஞான உதவி கொடுத்தானோ புரிஞ்சுக்கிட்டாரு. நான் அந்த மஜ்லிஸ்லேருந்து எழுந்திருக்கிறதுக்குள்ள குரானை எடுத்துகிட்டு வர வச்சு அவர்கிட்ட வாசிக்க சொல்கிறேன், சரளமாக வாசிக்கிறார். நான் சொன்னேன், எங்கள் ஏத்திக்காவிலிருந்து அந்த ஏத்திக்கா முடியறதுக்குள்ள உங்களுடைய இல்லம் திரும்புறதுக்குள்ள நீங்கள் குரானை ஓத முடிக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். அந்த நிகழ்வு நடந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக இருந்த இருப்பில் அவரை குரான் ஓத வைத்த அந்த பெருமை எனக்கு கிடைத்தது. மக்தபா தார குரான் என்று நாங்கள் வைத்திருக்கிறோம். மஜ்லிஸ் மாபெரும் முஸ்லிமின் இப்போ இந்த நிகழ்வுகள்லாம் கேட்கும்போது எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, நான் மாணவ பருவத்தில் இருக்கும் பொழுது ஒரு 10-20 ஆளுங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு இல்லத்தில் மசோதா செஞ்சுக்கிட்டே இருக்கோம். பொது சேவை செய்யணும், பொது சேவை செய்யணும், இதுதான் என்னுடைய டார்கெட். அந்த அடிப்படையில் மஜ்லிஸ் மாபெரும் முஸ்லிமின் சொல்லி அமைப்பு ஆரம்பித்து அதனுடைய ஒரு அங்கமாக மக்தபா தார குரான் சொல்லி அதை மதர்சா, எங்கேயெல்லாம் மதர்சா இல்லையோ அங்கேயெல்லாம் நாங்கள் போயிருவோம். சிரமப்பட்டு போய் அவங்களுக்கு மதர்சா நடத்தி கொடுப்போம். அதனுடைய ஒரு அங்கம் மக்தபா தார குரான். அதில் முடிவர் கல்வியெல்லாம் நடக்கும். அந்த மக்தபா தார குரானும் உப்புளிவாரியும் அகலசுன்னத்தை மாற்றி கோயம்புத்தூர் ரெண்டு இணைந்த ஒரு குரான் பயிற்சி முகாம் என்று கோடைக்கால விடுமுறையில் ஒரே ஒரு மாதம் நடத்தும். அதில் ஒரு இந்து நண்பர் பலிமணி ராமகிருஷ்ணா பேர், நான் பேர் படிச்சுக்கிட்டே வரேன், ராமகிருஷ்ணான்னு வருவேன். இந்து நபரும் வந்து இதில் சேர்ந்துருக்கிறாரு அப்படின்னு அவர் கூப்பிட்டப்ப அவர் வயசானவர், நான் தாங்க ராமகிருஷ்ணான், என்னங்க பேர் பதிவு மாத்தடையா அப்படின்னு.
இல்லைங்க என்னுடைய பேங்கு என்னுடைய கெட்டு எல்லாத்தையுமே ராமகிருஷ்ணா இருக்கு, திடீர்னு பேர் மாற்றம் செஞ்சால் சரியாகாது. இல்லை அது நீங்கள் பின்ன மாற்றிங்க, இப்போ ஏதாவது ஒரு பேர் சொல்லுங்க. இல்லை இன்னும் நான் பேர் மாற்றிக்கிட்டா ஏதோ ஒரு பேர் வைக்கிறேன். சரி நாளைக்கே வந்து ஒரு பேர் மாற்றி நீங்கள் கூட்டால் தான் நல்லது. அந்த நபர் என்ன செய்தார்ன்னு சொன்னார், 24 நாள் தொடர்ந்து அந்த வகுப்பு நடந்தது. 1 மணிக்கு தான் வகுப்பு நடந்தது. அந்த 24 மணி நேரமும் அவர் 24 நாட்கள் வந்து அந்த வகுப்பை பயன்படுத்தினார். அந்த மாணவர்களிலே அந்த ராமகிருஷ்ணா என்ற அந்த நபர் தான் குரானை தெளிவாக போகக்கூடிய நபராக மாறினார். அப்போ நான் அப்படி கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது 24 நாள் 1 மணிக்கு தான் கிளாஸு அப்படின்னு பார்க்கும்போது 1 நாள் அவர் குரான் முடிச்சாருன்னு நான் அப்படி நான் மனசுக்குள்ள ஆறுதல் பட்டிருக்கேன். உண்மையிலேயே நான் இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாத்துக்கும் எல்லா திறமையும் இருக்கிறது, உங்கள்கிட்ட உங்கள் திறமை இருக்கிறது, அதை நீங்கள் வந்து பயன்படுத்தணும். எந்த மேடை கிடைச்சாலும் கூச்சப்படக்கூடாது. நான் மாணவ பருவத்தில் வந்து நிறைய வேஸ்ட் பண்ணிடுவேன், ஓப்பனாக சொல்ல போனோம். பேச்சு மன்றம் வாரத்துக்கு ஒரு நேரம் அனுப்புவாங்க, அந்த மன்றத்தில் எல்லாம் பேர் கொடுப்பாங்க, ஒரு தலைப்பு கொடுப்பாங்க. நம்ம அதை என்ன செய்வோம்னா பயன்படுத்த மாட்டோம். இப்போ சங்கடப்படுறோம், அதெல்லாம் பயன்படுத்திருந்தால் எந்த அளவுக்கு தேரண்டாக இருக்க முடியும் அப்படின்னு. நீங்கள் எந்த நிலைமை கிடைச்சாலும் மன்றம் கிடச்சதுன்னா அதில் பேச பின்ன பின்ன என்ன செய்கிறோம் அப்படின்னா, நான் இந்த வாரம் நானும் பேசுகிறேன், எப்போ போன வாரம் பேசிட்டே இல்லை, நான் இந்த வாரம் பேசுகிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். எந்த தலைப்பாக இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும்னா பேசணும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிறைய ஆற்றல் வைத்திருக்கான். அத்தாயி பொறுத்தாலும் எந்த மதரசாவும் தமிழ்நாட்டில் சரி எங்கேயும் இந்த நிகழ்வு நான் பார்க்கல. என்ன நிகழ்வு அப்படின்னா, மாணவனுக்கு என்ன வேலை, படிக்கிற வேலை, ஓதுகிற வேலை, பாத்தியா கிடச்சா போய் பாத்தியா வரும், மூலது கூட்டால் மூலது வரும், அவ்வளோதான் அப்படிங்கிற நிலை தான் இவ்வளவு நாள் இருந்து வந்தது. அந்த நிலையை மாற்றி பொது சேவையோடு மாணவர்களை அங்கப்படுத்தி ஒரு பார்த்திருக்கக்கூடிய அந்த நிகழ்வு இந்த அத்தாயில் பார்க்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் என்னுடைய துவா இருக்கிறது, துவா செய்து கொண்டே இருக்கிறேன். நீங்களும் இந்த அடியனுக்காக வேண்டி மௌத்து வரை இந்த சொன்ன 1 கோடி பேருக்கு குரான் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வை நீங்கள் எனக்கு துவா செய்ய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உஸ்தாத் அவர்களுக்கும் இந்த அத்தாயி அனுப்பப்படுவதற்கும் எல்லோருக்கும் உங்களுக்கும் மிகுந்த நன்றியை ஜஸாகல்லாஹு இருந்ததா என்று கூறி அமர்கிறேன். பாசல் அலவான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.